வணக்கம். ஸோ இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்குற செடி வந்துட்டு அகத்திக்கீரை. இது ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஒரு மினி சைஸ் மரம் மாதிரி வளரும். நான் இது ஒரு பையில் தான் வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி இப்போயே வந்து ஒரு 10 அடி உயரத்துக்கு போயிருக்கு, 10-11 அடி கிட்டே போயிருக்கு. ஸோ இதோட லீவ்ஸ் பார்த்தோன்னா இது மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தி. இன் இங்கிலீஷ் வி கால் திஸ் ஆஸ் அகத்தி லீவ்ஸ். இட் இஸ் ஒன் ஆஃப் த கிரீன்ஸ் வெரைட்டி அண்ட் இட் ஹாஸ் லாட் ஆஃப் ஹெல்த்தி நியூட்ரியன்ஸ். அண்ட் ஐ எம் கோயிங் டு ஹார்வெஸ்ட் ஃபியூ ஃபார் மை நீட். ஸோ யூ கேன் ஜஸ்ட் டூ லைக் திஸ். யூ கேன் ஜஸ்ட் டேக் அவுட் த லீவ்ஸ் like this, and you can leave the stems as it is like this, the branches of it, so that you will get a new leaf forming there. And this is how I have done earlier also. See, you can just remove this. See, I have removed the leaves, and like it's like this now. Very fresh, no pesticides, only vegetable and the waste flowers as well, peeled skins of fruits as a manure I add for this plant. And one thing as a tips, so normally I used to share. So this is very tender, you know, the branches will break easily if it grows tall because it needs some support. So what I have done is I use the plumbing, the pipes which I have used in my home very long time back for my home plumbing. So I had some pieces left out, and what I did is I have just used at the center of the bag, and then I tied with a tag. So I can show you that I have bought some for these kind of support. So this is the tag, so you can just use this. This tag will help hold all the the plants together. As well as an additional support, I use some the ropes which is tied loosened, because you should not tightly tie it, because the plants will become unhealthy. So you need to be very careful and take more care when you tie the plants. Also, like one more tip in the agathi plant is, you could notice the leaves will get withered very soon, so you need to remove all those. Say for example, this one I have not checked it earlier, so the green leaves have become withered now. So this one is not used for cooking purpose, so like this. So if you find any such, you please remove it. And the reason is, it won't be used for cooking because it's not healthy. If you should not consume the withered leaves. So all the withered leaves have to be removed from the agathi plant. இந்த மாதிரி பழுத்த இலையெல்லாம் எடுத்துருங்க, ஏன்னா இந்த அகத்தி பிளான்ட்ல இதுதான் வந்து அதோடைய குணமே. ஸோ லீவ்ஸை விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து பழுத்துரும். ஸோ இப்போ இந்த ஸ்டெம், இந்த கிளையை பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நல்லா பச்சையாக இருக்குது, பட் இந்த கிளையில் வந்துட்டு லீவ்ஸ் வந்து பழுத்து போக ஆரம்பிக்குது. ஸோ அதை நான் எடுத்துட்டேன். ஸோ ஐ கேன் சி த அதர் லீவ்ஸ் ஆர் வெரி ஃப்ரெஷ் அண்ட் ஹெல்த்தி. ஸோ இட்ஸ் ஆல் க்ரீனி. ஸோ தட் கிவ்ஸ் மீ கான்ஃபிடன்ஸ் தட் திஸ் கேன் பி கன்சியூம்டு. அண்ட் திஸ் இஸ் நாட் த ஃபர்ஸ்ட் டைம் ஆன் ஹார்வெஸ்டிங். ஐ ஹவ் டன் ஏர்லியர். You could see these are the old branches which I removed, and now I can see this with leaves. And I have a container, and I'm just collecting the leaves of agathi. So idha agathi kirai chedi, idu oru maram actually. Naana ellathiyum indha mari paiyila vechirken, but enna na you need to maintain. Indha mari maram type a varra plant alla neenga valakkumbod enna aagumna, you cannot expect too much of yield, because every plant has its own unique nature.
அண்ட் இட் நீட் இட்ஸ் ஓன் ஸ்பேஸ் ஆஸ் வெல். இப்போ இது மாதிரி நம்ம வந்து ஒரு பையில் வைக்கும்போது அதுக்கு வளர்ச்சித்தன்மை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அகத்திக்கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கால்வாசி வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே அதோடைய லீவ்ஸை தான். ஸோ ஐ எம் ப்ரெட்டி ஷுர் லைக் திஸ் பிளான்ட் இஸ் வெரி ஹெல்த்தி பிகாஸ் ஐ கேன் சி ஆல் தி ஸ்டெம்ஸ் ஆர் ஹேவிங் வெரி குட் அமௌண்ட் ஆஃப் லீவ்ஸ். இட்ஸ் நாட் வித்தர்ட் அண்ட் ஆல்சோ த பிரான்ச்சஸ் ஆர் நாட் யூனோ லெஃப்ட் அவுட் வித்தவுட் எனி லீவ்ஸ். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த பிளான் நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்குது அப்படின்னு. ஸோ இங்கே அவரோட ஃப்ரெண்டு இருக்கார் கோங்குரா. இது ஒரு 200 நாளில் ஐ எம் கோயிங் டு ஹார்வெஸ்ட் பிகாஸ் ஆல்ரெடி ஐ ஹேட் அ பாலக் ஃபார் டுடே அண்ட் சம் அகத்தி ஃபார் டுமாரோ ஆஸ் வெல். ஸோ நீட் சம் மோர் டேஸ் டு ஹார்வெஸ்ட் தீஸ் ஃபோக்ஸ் அண்ட் யூனோ ஐ வில் எக்ஸ்பிளைன் யூ இன் டீட்டெயில் அபவுட் த வேரியஸ் கிரீன்ஸ் இன் த நெக்ஸ்ட் வீடியோஸ். தேங்க்யூ ஆல்.